வந்து ஷெல்டருக்கு ஷிஃப்ட் பண்றாங்க. பட் the reality is that it's not happening for the like good sake of those dogs. அவங்க வந்து cruelty பண்ணிட்டு like they are the main motto of it to sell dog meat. ஓகேவா? சோ அது பத்தி தான் சம்மரி வந்து இப்போ சந்தியா சொல்ல போறாங்க அந்த full case. ராபிஸ் வரதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா அதை வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேக்சினேஷன் போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் முதல்ல பிளான் பண்ணாங்களாமா. ஆனால் அது என்ன ஆயிடுச்சுன்னா இவங்க பிளான் பண்ண பிரகாரம் பார்த்தீங்கன்னா நாய் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அதோட பாப்புலேஷன் லெவல் வந்து ஹை லெவலில் இருந்ததுனால வந்து அவங்களால வந்து ஷெல்டர், அதாவது இப்போ ஒரு 2000 டாக்ஸ் தான் அடைக்கணும்னா அங்கே பார்த்தா ஒரு 1 lakh டாக் கிட்ட இருக்குது. அவங்களால வந்து அதை வந்து அடைச்சி வைக்க முடியாது. அதனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டாக்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரோகிணி செக்டார்னு சொல்லிட்டு 24 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்டார் இருந்தது. அங்கே பார்த்தா மனுஷங்க அழுகிற மாதிரியே சத்தம் கேட்டுருக்குது. அதாவது நிறையா ஒரு மாதிரி எல்லாரும் ஒரு மாதிரி அழுதுகிட்டே இருந்தால் எப்படி இருக்கும், எல்லாரும் நினச்சிட்டாங்க மனுஷங்க தான் கட்டி போட்டு அடிக்கிறாங்க, ஒரு மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போய் செக் பண்ணும்போது தான் தெரிஞ்சிருக்கு நாயெல்லாம் வந்து ஒரு மாதிரி கோணி பையில் போட்டு ஒரு நாயாக போட்டு அவங்க அடைச்சி வச்சு அதை வந்து கட் பண்ணி மீட்டாக, அதாவது சிக்கன் மீட் மட்டன் மீட்டோட கலந்து அதை வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியல. அதாவது டெல்லியில் நடந்துட்டு இருந்திருக்கு. சப்போஸ் இங்கே நடந்தாலும் அதை ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த டாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்றபடி புதுசாக இப்போ ஷெல்டர் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அங்கே வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. சில டாக்ஸ்னால ரேபிஸ் வரும்னா அந்த ரேபிஸ் இருக்க டாகை வந்து இப்போ வந்து கில் பண்ணிடுறாங்க. ஏன்னா வந்து இப்போ குழந்தைங்களாம் இருக்காங்க, எங்களோ ரோட்டில் இருக்காங்க, இல்லை பெரியவங்களே இருக்காங்க. ஏன்னா நம்மளை கடிச்சாலே நம்மளால தாங்க முடியாது, குழந்தைங்களாம் சொல்ல முடியாது. குழந்தைங்களாம் உடம்பு எல்லாம் வந்து இறந்து போகிறாங்க நிறைய பேர். அதனால பார்த்தீங்கன்னா இப்போ மோஸ்டாகவே இந்த காலர் இல்லாத டாக்ஸ் இருக்குது இல்லை, வெளிநாட்டில் தான் முதல்ல இந்த ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ காலர் இல்லைனாலே அந்த டாக்ஸை வந்து அவங்க ப்ரிவென்ட் பண்ணி இப்போது பார்த்துக்கவும் செய்கிறாங்க. சில பேர் அடாப்டும் பண்ணுறாங்க. அப்படி இல்லைன்னா வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா ரேபிஸ்னா அதை கில் பண்ணிடுறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வீட்டிலே வந்து நாய் ப்ரீடெல்லாம் வாங்கி வளர்க்குறோம்னு வைங்களேன், தயவு செஞ்சு அதை உங்களால் மெயின்டைன் பண்ண முடிஞ்சால் மட்டும் வாங்கி வளங்க. ஆசைக்கு வாங்கிட்டு பெருசாகிடுச்சு மெயின்டைன் பண்ண முடியாது அப்படியே ரோட்டில் விட்டு போகிறாங்க. சில நாய்க்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுட்டு போகிறது, அப்புறம் அது மற்றவங்களை போய் கடிக்கிறது யாருன்னு தெரியாமல், அப்புறம் அதையும் சாகடிக்கிறாங்க. எதுக்கு இந்த மாதிரி ஒரு உயிரை கஷ்டப்படுத்துறீங்க? வாங்க முடிஞ்சால் வாங்கி மெயின்டைன் பண்ண முடிஞ்சா டில் த டெத், அந்த நாய் இறக்குற வரைக்கும் உங்களால் பார்க்க முடியும். ஃபினான்ஷியலாக நான் அதை பார்த்துப்பேன், சப்போர்ட் பண்ணுவேன், எமோஷனல் பாண்டிங்காக அதை க்ரியேட் பண்ணி வச்சுப்பேன்னா மட்டும் வளங்க, இல்லைன்னா வளர்க்காதீங்க. ஓகேவா? தேங்க்யூ.